இனோவா கஸ்டமர் டீசல் இல்லாமல் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா நாக்கிங் நாய்ஸோடு வந்துச்சு. ஒரு அதுபோது வண்டி பிக்கப்பும் இல்லை. அப்புறம் இன்ஜெக்டர் எல்லாத்தையும் கழட்டி சர்வீஸ் பண்ணது. பம்பில் வர சுவிட்சையும் காமன் ரயிலில் வர சுவிட்சையும் கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி போட்டோம். அதில் கொஞ்சம் டஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் வண்டி மாட்டி செக் பண்ணி பார்த்தோம். நாக்கிங் நாய்ஸ் எதுவும் இல்லை, வண்டி நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் ட்ரையல் கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்தோம். ஓட்டி பார்க்கும்போது பிக்கப்பு நல்லா இருந்துச்சு. வண்டி ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.